வணக்கம், நான் உங்க டாக்டர் K.SelviPandian. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஹெல்த் டிப் பார்க்க போறதுல ஒரு சமையல் குறிப்பு தான் பார்க்க போறோம். எங்க வீட்டு குட்டி சுட்டீஸ் வந்துட்டு புதுசா ஒரு மினியேச்சர் கிச்சன் செட் வாங்கி எங்களுக்காக பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்தாங்க. அந்த பால் கொழுக்கட்டை மேக்கிங் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அண்ட் அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பால் கொழுக்கட்டையை சாப்பிட்டு என்னோட ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. உண்மையாவே வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். லாக்டவுன் நிறைய குழந்தைங்க மொபைல் அண்ட் மொபைல் கேம்ஸ்க்கு நிறையவே அடிக்ட் ஆயிட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துல நிறைய கத்துக்கணும் அப்படின்னு நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. கத்துக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய கத்துக் கொடுங்க. அண்ட் மொபைல்ல அடிக்டா இருக்கிற குழந்தைங்களையும் போட்டு திட்டாதீங்க, அடிக்காதீங்க, அடிச்சு அப்படி வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்காதீங்க. அவங்களையுமே சொல்லி புரிய வச்சு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நிறைய கத்துக் கொடுங்க. ஏன்னா இதுதான் வந்துட்டு நல்ல பீரியடா, ஏன்னா இவ்வளோ லாங் பீரியட்ல வந்துட்டு குழந்தைங்களுக்கு நிறையவே நம்ம புதுசா கத்துக் கொடுக்கலாம். நிறைய நல்ல விஷயங்கள் கத்துக் கொடுங்க. குழந்தைங்களை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாம பாத்துக்கோங்க. அந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியில கொண்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். தேங்க்யூ.